கர்த்தாவே, இதோ உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன். கர்த்தாவே, உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் என்றைக்கும் கைவிடுகிறதில்லை என்பதே. தேவனாகிய கர்த்தர் நியாயம் செய்கிறவர். அவர் நம்மை கைவிடுகிறதில்லை. கஷ்டம், துக்கம், போராட்டங்களில் இருக்கிறவர்கள் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும்போது அவர்களுக்கு ரட்சிப்பையும் உதவியையும் கர்த்தர் செய்கிறவர் என்றெல்லாம் இந்த 9ஆம் சங்கீதத்தில் கர்த்தரை பற்றி சங்கீதக்காரன் மிகவும் அருமையாக விவரித்து சொல்லுகிறார். 4 வருடங்களுக்கு ஒருமுறை வருகிற பிப்ரவரி 29ஆம் தேதி நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆசீர்வாதமான தினத்திலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தை கேட்டு அவர்களை ரட்சிக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடுகிறதில்லை. நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர் கண்ணீரை துடைத்து நம்மை நிலைநிறுத்தி ஆசீர்வதிப்பார். மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைத்து பலமுறை நாம் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது உண்மை உள்ளவரான கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே கைவிடவே மாட்டார். கர்த்தருடைய கரங்களில் நம்மை தாழ்மையுடன் ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை நம்பியிருக்கிறவர்களை ஒருபோதும் நீர் கைவிடுகிறதில்லை. உம்மிடத்தில் நாங்கள் எப்போதும் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு கிருபையையும் பலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.